எத்தனை சீசன் வந்தாலும் இந்த வாட்டர் கன் டாய்க்கு இருக்க கிரேஸ் மட்டும் குறையவே குறையாதுங்க. இந்த எலக்ட்ரிக் கன்னோட ஒரு வாட்டர் கேட்ரேஜ் வந்துடும், வியூயிங் லென்ஸ் கொடுத்துருப்பாங்க, அது கூட ஒரு ரீசார்ஜபிள் பேட்டரியும் இருக்கும். இந்த எலக்ட்ரிக் கன்ல வாட்டர் ஹை ப்ரெஷர்ல ஸ்ப்ரே ஆகுது. இந்த கன்னோட டிப்ல ஃபயரை பிரீத் பண்ற மாதிரியே ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருக்குங்க. இந்த எலக்ட்ரிக் வாட்டர் கன் உங்களுக்கு வேணும்னா நீங்க டிப்டாப் வெப்சைட் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.